ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 6, பதம் 11வது பாதம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், தியான யோகம். ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுவது ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே. இன்னைக்கு ஏகாதேசி, ரொம்ப அழகான நாள் இன்னைக்கு. சரி, நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துட்டு உள்ள போயிடலாம். இன்னைக்கு 11வது பாதத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. 2 நாள் கேப் ஆனதுனால. சரி, மனம் 1வது ஸ்லோகத்துல இருந்து 9வது பதம் வரைக்கும் மனதின் இயற்கை, அதாவது நண்பனா விரோதியா, ஏதாவது மனம் என்ற ஸ்தானத்திலிருந்து நம்ம படிக்கிறோம். இதை மனதின் இயற்கை என்ன, நண்பனா விரோதியா, 2 விதமான தன்மை நம்ம ரொம்ப விரிவா படிச்சோம். அது யாகம், யாகத்தோட மறுவுரை என்ன, யாகத்தின் ஏணி படிக்கிறது என்ன அப்படின்னு அதை பத்தி நம்ம விரிவா பார்த்தோம். இப்ப 10ல இருந்து 36வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உடல் தகுதிகள், மனதின் தகுதிகள், அர்ஜுனன் இயலாமையை வெளிப்படுத்துதல். ரொம்ப இம்பார்ட்டான இடம் இது, 10ல இருந்து 36வது பதம். அப்புறம் வெற்றி அடையாத யோகியின் கதி என்ன, 37ல இருந்து 45. ஆரம்ப கட்ட பக்தன், அதாவது அனுபவசாரி, 2வது நிலை, உத்தம நிலை அடைகிறவரு. ஆனா அதுக்குள்ளார அவர் இறந்துட்டாருன்னா அவர் எங்க போய் சேர்றாரு அப்படின்றதையும் நம்ம ஒரு விரிவா இந்த ஸ்லோகம் மூலமா பார்க்கலாம். 37ல இருந்து 45வது பதம் வரும். ஓகேங்களா? ஆன்மீக குடும்பத்தில் பிறக்கிறார், சொர்க்கலோகத்துக்கு சென்று அனுபவித்த பின் நல்லொரு குடும்பத்தில் அல்லது செல்வந்தர் குடும்பத்தில் பிறக்கிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். மிக உயர்ந்த யோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகம் தான். அது அதிகபட்ச பலன் கிடைக்கும், குறைந்தபட்ச பயிற்சி, தகுதிகள் கிடையாது, அதே மாதிரி பாவங்கள் அற்றது, பகவான் கிருஷ்ணன் கட்டுப்பாட்டில் உள்ளது, கோலோகுல விருந்தாவனம். இப்ப நம்ம அந்த சாராம்சம் மூலியமாக 46, 47வது பதம் 2 ஸ்லோகத்திலே நம்ம அது விரிவா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உட்பிரிவு 11ல இருந்து 14வது பதம் வரைக்கும். இந்த பதத்துல வந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னேற்றம் அடைந்த நிலையில் எப்படி யாகத்தில் பயிற்சி செய்வது அப்படின்னு பார்க்க போறோம். முன்னேற்றம் அடைந்த, இப்ப நம்ம முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பம் இல்லைங்களா, 2 விதமா பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். இப்ப 11ல இருந்து 14 வரைக்கும் முதிர்ச்சி அடைஞ்சவர், அந்த பக்தரோட செயல்பாடு எப்படி இருக்கும், முன்னேறியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 11, 12வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுசௌதே பிரதிஷ்டாப்ய ஸ்திரமானச மாத்மனः நாத்யுச்சரிதம் நாதிநீசம் சைலஜின குஷோத்தரம் தத்ரைகாக்ரம் மனः கிருத்வா யதச்சித்தேந்திரியக்ரியः உபவிஷ்ய சனே யுஜ்ஜாத்யோகமா விஷுத்தயே. ஹரே கிருஷ்ணா. அழகா பொறுமையா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 2 பதம் என்ன சொல்லுது அப்படின்னா, யாகத்தின் பையில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்புள்ளையை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் சிரமமாக அமர்ந்து மனம், புலன் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யாகத்தை பயில வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 11, 12 இப்போ இது தியான முறை. தியான முறை எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனதை கண்ட்ரோல் பண்ணணும். மனதை கண்ட்ரோல் பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும்? அதுக்கு இந்த அஷ்டாங்க யோகத்துல இந்த செயல்முறை. இப்ப தனிமையான இடத்திற்கு சென்று, இப்போ யோகியானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல இருக்க மாட்டாங்க.
எங்கேயாவது காட்டு பக்கமா போயிடுவாங்க. இல்லைன்னா ஒரு நதிக்கரை ஓரமா உட்காந்துப்பாங்க. ஒரு புனித நதி இப்ப காவேரி இருக்கு நம்ம ஊர்ல. ஆந்திர பிரதேசல கங்கா இருக்கு. இது கிருஷ்ணா, கோதாவரி இருக்கு. இந்த மாதிரி மகாநதி இருக்கு, கங்கை இருக்கு, யமுனா இருக்கு. இந்த மாதிரி நான் ஒரு புனிதமான நதிக்கரை ஓரமா உட்காந்துக்கிட்டு அவங்க தியானம் பண்ணுவாங்க. தனிமையான இடத்துக்கு சென்று. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, நிலத்துல வந்து தர்புல்லை பரப்புவாங்க. தர்புல்லை பரப்பி, அதன் மேல் மான் தோலை போடணும். அது மென்மையான துணியால இருக்கணும். மென்மையான துணியாலும் மறைக்கப்பட வேண்டும். மான் தோலே வந்து பாத்தீங்கன்னா, அதுல அதை மறைச்சிருக்கணும். ஏன்னா அது வந்து அதை பத்தி படிப்போம். ஏன் தோல் மேல அது மாதிரி போடணும்ன்றதையும் படிக்கலாம். மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப ஆல்ரெடி தனிமையான இடத்திற்குன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம காட்டுலயோ எங்கேயோ தனிமையா தான் போக போறோம். இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். காடுனாவே புனிதம் தான். காட்டுல வந்து புனிதம் தான். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா அதோட செயல்பாடு அப்படிதான் இருக்கும். காடுனாவே பாத்தீங்கன்னா அதோட வாழ்க்கை அது வாழ்ந்துட்டு இருக்கும். நாம போய் தான் அதை கெடுக்கிறோம் இல்லைங்களா? அது புனிதமான இடம் தான். அது மாதிரி காட்டுல உட்காந்துருது, இல்ல நதிக்கரை ஓரமா இந்த மாதிரி வரும். இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க இதுலயே, அமர்ந்து இருக்க வேண்டும். பின்னர் அதன் மேல் சமமாக அமர்ந்துன்னா பாத்தீங்கன்னா வலது கால இடது தொடை மேலையும் இடது கால தொடை அதாவது இடது தொடை மேலையும் வச்சு உட்காரணும். ரொம்ப கடினமா இருக்கும் பாரு. நம்ம சாதாரண சப்பளங்களை போட்டு உட்காருவோம். போட்டு உட்காரும் போது பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா உட்காருவோம். அப்ப உட்காரும் போது தொடை மேல கால் இருக்கணும். வலது கால இடது தொடை மேல இருக்கணும். இடது கால வந்து வலது தொடை மேல இருக்கணும். அப்ப எப்படி கொஞ்சம் கடினமா இருக்கும் பாருங்க. ஆனா அது பயிற்சி பண்ண வந்துடும். அது நம்மளும் செய்யலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனா அது ஒரு ஆசிரியர் வச்சுதான் பார்க்கணும். ஆசனம் வச்சுதான் பண்ணணும். நம்ம சும்மா காலெல்லாம் பண்ணிட்டு உடைக்க கூடாது. ரொம்ப ப்ராப்ளம் வந்துடும். அது ஜாக்கிரதையா பண்ணணும். அது சரி. இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சமமாக அமர்ந்து மனம் புலன்களை மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை தூய்மை அதாவது ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகத்தை பயில வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இதுல இன்னொன்னு இம்பார்ட்டன்ட் ஒரு இடத்துல விட்டுட்டோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆசனம் மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப தாழ்வாகவோன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு நதிக்கரை இருக்குன்னு வச்சுங்களேன். நதி வந்து தாழ்வாக அந்த நீரோட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாம் இருக்கணும். ரொம்ப ஹைட்டாவும் இருக்கக்கூடாது. தண்ணியில இருந்து ரொம்ப ஹைட்டாவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப கீழேயும் இருக்கக்கூடாது. தாழ்வாக இடத்துலயும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம ஒரு வீடு கட்டுறோம். வீடு கட்டும் போது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பாங்க. இந்த ஏரியாவில் இந்த ரோடு இங்க வரப்போகுது, இந்த ரோடோட அகலம் இவ்வளவு இருக்கு, நீ இவ்வளவு லென்த் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரோடு அகலம். அப்ப அந்த அகலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடை வந்து சர்வே பண்ணி சர்வேர் என்ன பண்ணாது இன்ஜினியர், அதுக்கு தனியாக இன்ஜினியர் இருப்பாங்க இல்லையா, அது சர்வே அந்த ரோடு மட்டத்துல இருந்து ஒரு 3 அடி 4 அடி தூக்கி நம்ம வந்து இருக்கணும். பேஸ் மட்டம் வந்து அந்த மாதிரி ஹைட்ல இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் நல்லது. அப்போதான் ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரோடு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே ஹைட் தூக்கிட்டே போவாங்க. அப்போ போகும்போது நமக்கு வந்து கரெக்டா இருக்கும். நம்ம முதலே தாழ்வா கட்டிட்டா நமக்கு பிரச்சனை வரும் இல்லையா? அது மாதிரி தண்ணி உள்ள வந்துடும், மழை பெஞ்சா ரோடு வந்து ஹைட்டு கீழே இருக்கக்கூடாது. ஸோ அது மாதிரி இந்த இடத்துல என்ன, அந்த நீர்மட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடாது, நீர்மட்டத்துக்கு மேலேயும் இருக்கக்கூடாது. அப்போ கரெக்டான அந்த இது இருக்கணும். அப்போ அந்த யோகியானவன் சர்வே பண்ண மாதிரி இருக்கணும் கிளீனா. நம்ம வீடு கட்டுறது எப்படி நம்ம சர்வே பண்றோமோ அது மாதிரி அந்த புத்திசாலித்தனம் அவங்களுக்கு இருக்கும் யோகியான பிறகு. ஸோ இந்த கோட்பாடு அவர் சொல்றார். இப்ப நம்ம இன்னொன்னு சொல்லலாம் பாத்தீங்களா, இப்ப நம்ம வந்து வங்காள விரிகுடால இந்த இப்ப தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடால இப்பதான் பே ஆஃப் பெங்கால். இப்ப அந்த கடற்கரை ஓரமா நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? நமக்கு அந்த சைட்ல அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்கன்னா அரபிக்கடல் இருக்கு. அரபிக்கடல் வந்து அந்த சைட்ல நமக்கு நேரா எங்க பாத்தீங்கன்னா நம்ம மேங்களூர் தான் வரும். நமக்கு சென்னைக்கு நேரா ஆப்போசிட் என்னன்னா மேங்களூர் தான். அந்த அந்த ஏரியா தான் வரும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி எப்படி சொல்லுவதுன்னா நார்த் பக்கம் இருக்கும், நார்த் ஈஸ்ட் பக்கம், நார்த் வெஸ்ட் பக்கம் அந்த மாதிரி நம்மளோட கட்டமைப்பு இருக்கு. இப்போ சென்னையில இருந்து ஹைட்டு பாத்தீங்கன்னா கடல் மட்டம் ஹைட்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் நாங்க வந்து என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா ஹைட்டட் தண்ணி வந்து ஒரு ஒரு 6 மணி நேரம் ஹைட்டு வரும், கடல் மட்டம் ஏறும், 6 மணி நேரம் கீழே வரும். ஏன்னா பூமியோட சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த சுழற்சி ஏற்ற மாதிரி 6 மணி நேரம் டைடு மாறும். கடல் நீர் மட்டம் வந்து ஏறும், 6 மணி நேரம் போது கீழே குறையும். இது வந்து இது விதி. இது எதுவும் மாற்றவே முடியாது. புரியுங்களா?
அப்போ அதுக்கேத்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்ப மெரினா பீச் பாத்தீங்கன்னா அதோட ஹைட்டா தான் இயற்கையாவே நம்ம மெரினா பீச் வந்து கொஞ்சம் ஹைட்ல தான் இருக்கு தண்ணி கடல் மட்டத்தோட. எவ்வளவு ஹைட்டுன்னு பாத்தீங்கன்னா 3.25 அடின்னு சொல்றாங்க. 3.25 அடி ஹைட் கடல் மட்டத்துல இருந்து 3.25 அடி ஹைட் வந்து பீச்லயே இருக்கு. ஓகேங்களா? அந்த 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 அதுக்கு மேல 1 மீட்டர் 2 மீட்டருக்கு மேல தண்ணி போச்சுன்னா தான் நம்ம வந்து எங்க வரும்? அங்க வந்துரும். அவ்வளவு ஹைட்டுக்கு வராது. அது சுனாமி வரும்போது தான் வரும். அவ்வளவு சீக்கிரத்துல வராது. ஒரு 3.25 அடி 3 அடிக்கு மேல ஹைட் சொல்றாங்க. 3 அடியில 3.25ல இருந்து 4 அடிக்குள்ள வரும்னு சொல்றாங்க. ஒரு வித்தியாசமா சொல்றேன். அதே வந்து நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மீட்டர் 5 கிலோமீட்டர் தள்ளி உள்ள வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4.5 அதுல இருந்து ஒரு 2 அடி 3 அடி 2.5 அடிக்கு மேல ஹைட் இருக்கும். இது மாதிரி இப்ப காஞ்சிபுரம் சென்னையில இருந்து காஞ்சிபுரத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10 அடி ஹைட் 8 அடியில இருந்து 10 அடிக்குள்ள ஹைட்னு சொல்றாங்க சர்வே இது பண்றது. இது மாதிரி பார்க்கும்போது இப்ப நமக்கு இந்த அரபிக் கடலுக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் நடுவுல இருக்குது எதுன்னா பெங்களூர் தான். கர்நாடகால பெங்களூர். சோ அந்த பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க அரபின் சீக்கும் பே ஆஃப் பெங்காலுக்கும் வந்து வங்காள விரிகுடாக்கும் அரபிக் கடலுக்கும் நடுவுல இருக்கிறது நம்ம பெங்களூர் சிட்டி தான். அந்த பெங்களூர் ஏரியா தான் அந்த ஏரியா தான். சோ அந்த மட்டம் வந்து பாத்தீங்கன்னா கடல் மட்டம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 20 அடிக்கு மேல ஹைட்ல இருக்கு. அதனால அங்க எப்பவுமே வந்து கொஞ்சம் குளிர் பிரதேசமா இருக்கும் கடல் மட்டம். எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணுவாங்க யாருங்க இந்த யோகி ஆனவங்க. இப்போ இந்த இடத்துல தனிமையா அவங்க யாரும் செலக்ட் பண்ணுவாங்க கரெக்டா அவங்க தெரியும். ஏன்னா அந்த 7 சக்கரா சொன்னோம் பாத்தீங்களா அதெல்லாம் அழகா அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும் அந்த ஞானம் இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப அஸ்ட்ராலஜி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நியூமராலஜி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா அவங்களுக்கு புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இடத்த சூஸ் பண்ற கூட அவங்க ரொம்ப அழகா சூஸ் பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து கர்ம யோகி. அதான் யோகியானவன் இப்படிதான் இருப்பாரு. அது ஏன்னா ஆரம்ப கட்ட பக்தர்கள் தான் புரியாது. இப்ப யோகாசனம் பண்றவங்க ஆரம்பமா இருக்கும் அது போய் தெரியாது. இவங்க கொஞ்சம் முன்னேறியவங்க. முன்னேறினவங்க தான் இந்த தன்மையெல்லாம் செய்ய முடியும். அப்போ இவங்க யாரு பண்ணுவாங்க? தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் தான் இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியும். நாம அது மாதிரி செய்ய முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். இல்லைங்களா? தனிமையான இடத்திற்கு சென்று கருப்புள்ளைய பரப்பி மான் தோலை கையில வச்சிருந்தாவே போலீஸ் வந்து பிடிச்சு போடுவாங்க. அது யாருக்குமே லைசன்ஸ் கிடையாது. மான் தோலை வச்சுக்கிறதுக்கு யாருக்குமே லைசன்ஸ் கிடையாது. பெரிய பெரிய விஐபி பெரிய பெரிய ஜமீன்தாருங்க விஐபின்னா ஜமீன்தார் அந்த மாதிரி சத்திரிய பரம்பரை வரவங்க தான் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அதுக்கும் வந்து பயங்கர இது இருக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு அந்த மாதிரி. ஸோ மான் தோல்ல போடணும் அதுக்கு மேல மென்மையான துணியை மறைக்கணும் இவ்வளவோ இருக்கு இல்லைங்களா? உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் சிரமமாக அமர்ந்து இதன் மேல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறமா மனமும் புலன்களையும் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகியானும் யோகத்தில் பயில வேண்டும். அட போங்கப்பா இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லப்பா நான் எதுக்குப்பா இதெல்லாம் பண்ணணும் அவசியமே இல்ல. போய் பகவானுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு ஹரிநாமத்தை சொன்னாவே போதும். அதான் பகவான் சைத்தன்யர் சொன்னார். வேதமும் அதுதான் சொல்லுது. வேதமும் அதுதான் சொல்லுது. எதுக்கு தேவையில்லாம இந்த வேலை நம்ம பண்ணணும் அவசியமே இல்லையே. நேரா போய் உட்காந்துக்கிட்டு பகவானுக்கு பார்த்து நமக்குள்ளே இருக்கிற பகவான் நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்டு பூஜை அறை பக்கத்துல உட்காந்து பகவான் நேரம் உட்காந்து தியானம் பண்ணலாமே இல்லைங்களா? ரொம்ப ஈஸியான வேலை பக்தி யோகம் தான். இந்த அஷ்டாங்க யோகம்ன்றது நம்மளால பண்ண முடியாது. ஆனா சிறப்பு சொல்றார் இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்றார் பகவான். அப்ப நம்ம இந்த மாதிரி அமையிறது வந்து காட்டுல போய் உட்காந்துக்கிட்டு பகவானை நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கு நம்ம பண்ண முடியுமா? கொஞ்சம் கடினமான செயல் தான். அமர முறையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? உயர்வாகவோ தாழ்வாகவோ சமமாக அமர்ந்து தர்புள்ளையும் பரப்பி அதனை மாந்தோராலும் மென்மையா துணியால மறைக்க வேண்டும். அப்ப தனிமையான இடம் இருக்கணும் தூய்மையான இடம் இருக்கணும் புனிதமான என்ன செய்கிறான் மனம் புலன்கள் செயலை கட்டுப்படுத்துகிறான். பலன் என்ன? இதயத்தை தூய்மைப்படுத்துகிறார். ஆல்ரெடி பகவான் இதயத்தோடு தான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவரிடம் எப்பவுமே சுத்தமா தான் இருக்கும். நாம செய்யற செயல்னால அது கலங்கம் ஆகாது. நம்ம மனதும் புலனும் உடல் தான் கெட்டு போகுமே தவிர ஹார்ட் வந்து கெட்டு போகாது. அது இதயம் எப்பவுமே பகவான் இருக்கிற இடம் இல்லையா? பரமாத்மாவும் ஆத்மாவும் இருக்கிற இடம் அது. ஆனா அந்த இடம் எப்பவுமே தூய்மை தான் இருக்கும். நம்ம செய்யற செயலால தான் அது வந்து இந்த மாதிரி ஆகுது இல்லைங்களா? இப்ப 13-14 பாருங்க ரொம்ப அற்புதமா இருக்கும் இந்த பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. समं काय शिरोग्रीवं धारयञ्चलं स्थिरः सम्प्रेक्ष्य नासिकाग्रं स्वं दिशश्चानवलोकयन्
प्रसन्तात्मा विगतिभिर् ब्रह्मचारी व्रते स्थितः मनः संयमच्चित्तो युक्त आसीत मत्परः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 13:14 இப்ப அந்த ஆசிரமம் அமைக்கிற முறை தெரிஞ்சிடும். ஆசனம் அமைக்கிற முறை தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக வைத்து அதாவது இப்படி நேரா ஸ்ட்ரைட்டா வச்சுக்கணும். அதாவது இந்த இந்த ஸ்பைனல் கார்டு எல்லாம் கரெக்டா நேரா இருக்கணும். இப்படி இப்படி பெண்ட் எல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி அமர்ந்து நாசி, மூக்கு, நுனியை சிரமமாக நோக்க வேண்டும். இந்த மூக்கை நம்ம 2 கண்ணால நோக்கணுமா, நோக்க வேண்டும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற, அதாவது தேவையில்லாத விஷயங்களை அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சாரி விரதத்துடன் இதயத்தில் உள்ள என் மீது தியானம் செய்து என்னை வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படும். இப்ப அந்த இடத்துல தனிமையான இடத்துல தர்புல்லைய பரப்பி அது மேல மான் தோல் போட்டு மான் மென்மையான துணியை போட்டு இல்லைங்களா, உயர்வாக தாழ்வாக இல்லாம சிரமமாக அது மேல உட்காந்துக்கிட்டு மனதையும் புலனையும் கண்ட்ரோல் பண்ணி நம்ம தியானம் பண்ணணும்னு அதுல சொல்லியாச்சு. இதுல என்ன சொல்றாரு, உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக வைத்து நாசி நுனிய சமமாக இந்த இடத்துல கண்ண 2 பாருன்றாரு, பார்க்க சொல்றாரு. இவ்வாறு கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சாரி விரதத்துடன். ஒரு கிரகஸ்தன் எப்படி பண்ண முடியும்? பிரம்மச்சாரி விரதம் இருக்க முடியாது இல்லைங்களா? ஒரு பிரம்மச்சாரி ஒரு கிரகஸ்தன் எப்படி பிரம்மச்சாரியா இருக்க முடியும்? எப்போ? 50 வயசுக்கு அப்புறமா தான். 50 வயசுக்குள்ள எப்படி இருக்க முடியும் இல்லைங்களா? எல்லா ஆசாபாசங்கள்லாம் இருக்கு இல்லையா, தன்னுடைய கடமையாவும் செய்யணும் இல்லையா, அந்த இது எப்படி பண்ண முடியும்? இது ரொம்ப கடினமான செயல். இருந்தாலும் நமக்கு என்ன இதுல 14வது பதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மச்சாரி விரதத்துடன் இதயத்தில் உள்ள என் மீது, பகவான் மேல தியானம் செய்து என்னை வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும் அப்படி. இது செய்யலாம். இதெல்லாம் பண்ண முடியாது நம்மளால, ஆனா இது பண்ண முடியும். எப்படி நம்மளுடைய யசோதாய் எப்படி பண்றாங்க? நம்ம யசோதாய் இருக்காங்க இல்லையா, ரொம்ப அற்புதமா பண்ணுவாங்க. யோகிக்கெல்லாம் யோகி யசோதாய். அதே மாதிரி நம்மளும் அது மாதிரி பண்ண முடியும். பகவானுக்கு எப்படி தியானம் பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா, இப்போ யசோதாய் எடுத்துக்கலாம். யசோதாய் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, இப்ப தாமோதர அஷ்டகம் வருது, இப்ப தாமோதர லீலை வருது. இது இந்த மாசம் 7ஆம் தேதியில இருந்து கொண்டாட போறோம். அது எப்படி கொண்டாடணும்னு அதையும் சொல்லிடுறேன். நீங்க முன்னாடி ஏதாவது தெரியுமா அதை பத்தி? தாமோதர லீலை பத்தி தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. காலையில ஜபா பிராக்டிஸ் அட்டன் பண்றதுல தாமோதர அஷ்டகம் சொல்லி கொடுத்தாங்க குருஜி. காலையில குளிச்சுட்டு அந்த நெய் தீபம் காமிக்கணும் அப்படின்னு அந்த இது சொன்னான். ஆக்சுவலா நெய் தீபம் ஈவினிங் தான் காட்டணும், காலையில காட்டணும். காலையில இது பண்ணக்கூடாது, நைட்டு ஈவினிங் தான் 6 மணிக்கு தான் காட்டணும். மாலையில காட்டுறதா நல்லது, உத்தமமான செயல். ஈவினிங் அதை ஈவினிங் தான் பண்ணணும். அது அதாவது 30 கார்த்திகை மாசத்துல 30 நாளுக்கு 30 விளக்கு ஏற்றணும். 30 அகல் விளக்கு உங்களுக்கு வசதி இருந்தா எப்படி வேணா வாங்கிக்கலாம். அகல் விளக்கு வாங்கிக்கிங்க. நம்ம அந்த மண்ணு விளக்கு வாங்கிக்கிங்க. அது 2 நாள் முன்னாடி தண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க. 30 விளக்கு வாங்குங்க. வாங்கி வச்சுட்டு அதை ஊற வச்சிருங்க. அதை 6ஆம் தேதி அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு நெய், பசும் நெய், ஒரிஜினல் நெய், கடையில போய் வாங்குற நெய், மேக்சிமம் கடைகளை வாங்குற நெய் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. தேவையில்லாத விஷயங்கள்லாம் அதில் கலந்து வைக்கிறாங்க. அந்த மாதிரி நெய்லாம் வாங்காதீங்க. புனிதமான நெய் வாங்கிக்கிங்க. ஒரு 1/2 கிலோ வாங்கிக்கலாம், ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கலாம். உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன விளக்கா வாங்கிக்கிங்க. ஒரு 1/4 கிலோ நெய் வாங்கிக்கிங்க. சுத்தமான நெய் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு திரி போட்டுங்க. ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு தான் நீங்க யூஸ் பண்ணணும். மறுநாள் அந்த விளக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 வேளை விரதம் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு வேளை மட்டும், காலையிலயோ மாலையிலயோ மதியானமோ ஏதோ ஒரு வேலையில ஒரு வேளை மட்டும் விரதம் இருங்க. விரதம் இருந்து பகவானுக்கு சாயங்காலம் 6 மணிக்கு, ஈவினிங் 6 மணிக்கு அந்த தாமோதர அஷ்டகம் பாடுங்க. அது நான் அந்த குரூப்ல போடுறேன். அது அந்த அஷ்டகம் போடுங்க. அது 8 விதமான ஸ்லோகம். அது பாட்டாவே வரும். நீங்களே அப்படி தெரியலையா, பாட தெரியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யூடியூப்ல போனீங்கன்னா தாமோதர அஷ்டகம் நீங்க அடிச்சீங்கன்னாவே வந்துடும்.
அந்த பாட்டு வரும், ரொம்ப அழகான பாட்டு. அந்த பாட்டு வரும். அந்த பாட்டை நீங்க வந்து மனப்பாடம் பண்ணிட்டு நீங்களும் பாடலாம், இல்ல ஆடியோல வச்சு பாடிட்டு நீங்க பாட்டுக்கு நெய்வேத்தியம் அந்த நெய் விளக்கு ஏத்தலாம். எப்படி நெய் விளக்கு ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு பகவான் வந்து யசோதாய் வந்து உரல்ல வந்து கட்டி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் வந்து எல்லா கோவில்லையும் பெரும்பாலும் எல்லா கடையிலும் விற்கும் அது. அந்த மாதிரி போட்டோ ஒன்று சின்னதா ஒன்று ரொம்ப அழகா வாங்கி வீட்டில் வச்சுங்க. அந்த விளக்குக்கு என்ன பண்ணுங்கன்னா, பகவானை நினைச்சு பகவானுக்கு காலுக்கு அவரோட கால் பாதத்துக்கு 4 முறை, அதாவது கிளாக் வைஸ்ல சுத்தணும். ஹேண்ட் கிளாக்ல சுத்தக்கூடாது, கிளாக் வைஸ் மட்டும் சுத்தணும். 4 முறை சுத்துங்க காலுக்கு. பகவானுக்கு இடுப்பு, பகவான் தாயை கட்டி போட்டாங்களே, யசோதை கட்டி போட்டாங்களே, அங்க வலிக்கும் இல்லையா பகவானுக்கு, அதனால வயிற்று பாகத்துல 2 முறை சுத்தணும். அதே மாதிரி முகத்துக்கு 3 முறை சுத்தணும். சுத்திட்டு அதுக்கப்புறமா அவர் உடலுக்கு ஃபுல்லா கம்ப்ளீட்டா 7 முறை நாமும் கிளாக் வாய்ஸ்லயே சுத்தணும். சுத்திட்டு வச்சுட்டு நாம என்ன பண்ணலாம், அந்த விளக்கு அங்க வச்சுட்டு இது பண்ணி ஆத்ம நிவேதனம் அடையலாம். ஆத்ம நிவேதனம் பண்ணிடணும் பகவானுக்கு. இது மாதிரி பண்ணிடுங்க. பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அந்த விளக்கு இது மாதிரி டெய்லி வந்து 30 நாளைக்கு 30 விளக்கு அந்த மாதிரி ஏத்தணும். ஏத்திட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ பிராப்தம் நமக்கு கிடைக்கும். எதிர்பார்த்து பண்ண வேண்டாம். இது வழிமுறை. வருஷத்துக்கு ஒரு மாதிரி. இப்ப நாங்க வந்து 4 மாசம் இருப்போம். சதுர் மாசம் முடியும் போது இருப்போம். இப்ப சதுர் மாசத்துல இப்ப நீ இது மாதிரி இருந்தா போதும். அதுக்கப்புறமா நீங்க வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் இந்த விஞ்ஞானம் புரிய புரிய நீங்களும் சதுர் மாசம் விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. 1 மாசம் தயிர் சாப்பிடக்கூடாது, 1 மாசம் உளுந்து எடுத்துக்கூடாது, 1 மாசம் கீரை எடுத்துக்கூடாது, 1 மாசம் தானியம் எடுத்துக்கூடாது. தானியம்னா உளுந்து எடுத்துக்கூடாது. இந்த 1 மாசம் ஃபுல்லா கண்ட்ரோல் இருக்கணும். கண்ட்ரோல் இருந்து இந்த தாமோதர அஷ்டகத்தை நம்ம டெய்லி பண்ணி பகவானுக்கு பண்ணோம்னா அவ்வளோ அவ்வளோ நமக்கு வந்து இந்த வாழ்நாள்லயே நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு ஒரு இது வேதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இது ஏன் அப்படி சொல்லப்படுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க யசோதாய் வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அவங்க பண்ணவே இல்லை. இப்ப நம்ம நிஷ்காம கர்ம யோகம், சகாம கர்ம யோகம், இந்த அஷ்டாங்க யோகம், புத்தி யோகம் இதெல்லாம் பண்ணி தான் அவங்க வந்து பக்தி யோகத்துக்கு போய் தான் அதை பண்ணலாம். அவங்க பண்ணவே இல்லை. சாதாரண ஒரு அயர்குல பெண்ணா இருக்கிறாங்க யசோதாய். இருந்து சதா நேரமே பகவான நினைச்சுக்கிட்டே அவங்க வந்து பக்தி கொடுக்குறாங்க பகவானுக்கு. இப்போ அவர் பகவான் படுத்து தூங்கிட்டு இருக்கார். போய் பாக்குறாங்க, தாய் பாக்குறாங்க, பார்த்தான்னு தூங்கிட்டு இருக்காரு. சரி ஓகே தூங்குறாப்லையா, சரி எழுந்த உடனே அவன் என்ன கேட்பான், இல்லைன்னா ஓடி போய் எங்கேயா போய் வெண்ணெய் திருடுவான் பக்கத்து வீட்டுலாம் போய். அதனால நம்ம அவனை இப்பவே வெண்ணெய் ரெடி பண்ணணும் அப்படின்னு தாய் என்ன பண்றாங்க, அவங்கள வந்து வெண்ணெய் கடையிறாங்க. அந்த வெண்ணெய் அந்த பால் எப்படிப்பட்ட பால்னு பாத்தீங்கன்னா, நந்த மகாராஜாக்கு வந்து 9 லட்சம் பசுக்கள் வச்சிருக்காரு. 9 லட்சம் பசுக்கள். அதுல 8 விதமான பசுக்கள் இருக்கு. முக்கியமான அவரு அந்த 9 லட்சம் பசுக்கள்ல 8 விதமான பசுக்கள் வந்து ரொம்ப வந்து விலை வசந்தது. புனிதமான பசுன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த புனிதமான பசுன்னு சொன்ன பாத்தீங்கன்னா, அது காட்டுல விட்டு போய் காட்டுல போய் மேய்க்க விட்டா அது என்ன பண்ணும்னா, நறுமணம் உள்ள அந்த தாவரத்தை மட்டும்தான் உண்ணும் அது. இப்ப மத்த பசுக்கள்லாம் எந்த புள்ளியான தின்னு கிடக்கும். ஆனா இந்த பசுக்கள் மாத்திரம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நறுமணம் உள்ளது, மூலிகை இந்த மாதிரி விஷயம் தான் சாப்பிடும். இம்பார்ட்டன்ட். அதோட பால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நறுமணம் கிடைக்கும். ஸ்மெல் நல்லா இருக்கும் அந்த பால். நம்ம சாதாரண வீட்டுங்கள்ல பால்லாம் பாத்தீங்கன்னா பசுமாட்டு பால், எருமாட்டு பால் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், நீச்சடிக்கும். பார்த்திருக்கீங்களா? ரொம்ப சூடு பண்ணி சூடு சாப்பிடும்போது ஒரு மாதிரி இதா இருக்கும், ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஆனா அந்த பசுமாட்டு பால் வந்து ஸ்மெல் வராது. இப்ப நம்ம திருப்பதியில தேவஸ்தானத்துல ஒரு பசுமாடு இருக்கு. அது பாத்தீங்கன்னா அவ்வளவு பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இந்த பசுமாடு பார்க்கறதுக்கே அவ்வளவு கம்பீரமா இருக்கும். அவ்வளவு ஹைட்டு வெள்ளவேன்னு இருக்கும். அது நடந்தா போதும் ராஜ நட அப்படி இருக்கும். அதோட இது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பகவானுக்கு அதோட பால் தான் கொடுப்பாங்க. நறுமணம், அந்த பாலோட நறுமணம் அவ்வளவு நல்லா இருக்கும், கிடைக்காது. சோ அந்த மாதிரி பசுக்கள் வச்சு 8 பசுக்கள் வச்சிருந்தாரு நந்த மகாராஜா. அந்த பசுக்களோட பாலை மட்டும்தான் பகவானுக்கு கொடுப்பாங்க. பகவானுக்கு பலராமனுக்கு கொடுப்பாரு, தாய் கொடுப்பாங்க.
அவன் எழுந்து கூட பகவான் கிருஷ்ணன் எழுந்து கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஓடி போய் டக்கு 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 டக்குன்னு போய் செய்வாங்க. அப்ப எட்டி போய் பார்ப்பாங்க. பார்க்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? பகவான் லீலை பண்ணிருக்கிறது இல்லையா, அந்த குழந்தை பருவத்திலேயே எவ்வளவு அசுரர்களை கொண்டு இருக்கிறார் இல்லைங்களா? அதை பத்தி அவங்க அப்படியே வர்ணிக்கும். அப்படியே அவர் எப்பெல்லாம் அவங்க எப்போ அவங்க பார்த்தாங்களோ, பகவானை எப்ப பார்த்தாங்களோ, இன்னி வரைக்குமே அது ஒரு அப்படியே ஒரு கவிதையா பாடுவாங்க. அப்படியே பாட்டா பாடுவாங்க தாயார், யசோத தாயார். அவங்க சிந்தனை பகவான் மேலேயே சிந்தனை, சதா நேரமும் அவரை பத்தி நினைச்சுன்னு. அந்த மாதிரி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சிந்தனை பண்ணின்னு அவங்க அவரை பத்தி பாட்டு பாடிக்கிட்டு, அவரை பத்தி பாட்டு பாடி, அவருடைய லீலையை பத்தி பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே தயிர் கடைகிறாங்க. கடைஞ்சு எடுக்கிறாங்க. கடைஞ்சு எடுத்து வச்சிருக்கும் போது சரி எழுந்து போய் பாக்குறாங்க. போய் பார்த்தா எழுந்துட்டானா, எழுந்துக்கல, சரி தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு இந்த மாதிரி மற்ற வேலையை பார்க்க போயிட்டாங்க. இதுக்கு இடையில அவர் எழுந்துக்கிட்டார், கிருஷ்ணன் எழுந்துக்கிட்டார். எழுந்து என்ன பண்ணிட்டாரு, ஆல்ரெடி வெண்ணையை கடைஞ்சி வச்சாங்க இல்லையா, அந்த வெண்ணையை சாப்பிட்டு கீழே எல்லாம் போட்டு உடச்சி இடிச்சு அங்க இருக்கிற மங்கிக்கு அவங்க கோபுரங்கள்லாம் கொடுத்து ஒரே அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காரு. குட்டி பையன் அவர் அந்த மாதிரி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காரு. தாய் வராங்க, வந்து பார்த்துடணும், கோவம் வந்துச்சு அவங்களுக்கு. அப்புறம் என்ன பண்றாங்க, உடனே குச்சியை தூக்கி தெத்துறாங்க அவரை. திருப்பி ஓடுறாங்க. உடனே பயந்துட்டு ஓடுறாரு. இன்னும் தாய் எப்படிப்பட்ட பகவான், பயப்படுறவரா அவரு, தாய் பாசம், பயந்துட்டு ஓடுறாரு, பூச்சாண்டி காட்டுற மாதிரி ஓடுறாரு. அம்மா தாய் என்ன பண்றாங்க, பின்னாடியே ஓடுறாங்க. அப்புறம் ஒரு இடத்துல போய் போய் ஒண்ணு தெரியாத மாதிரி போய் நிக்கிறாரு, போய் மாட்டிக்கிறாங்க. இவங்க பிடிச்சிட்டாங்களாம், தாய் பிடிச்சிட்டாங்களாம். உடனே பிடிச்சி உரல வச்சு கட்டி போட்டாங்க. பகவானை அவ்வளவு ஈஸியா கட்ட முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. பகவானை கட்ட முடியுமா? சிவபெருமான், பிரம்மா, தேவாதி தேவர்கள் எல்லாம் வரம் அப்படி இருக்கிறாங்க, தவம் இருக்கிறாங்க அவரை பார்க்கறதுக்கே. இப்படிப்பட்ட ஆளுங்க இப்ப ஒண்ணு இல்ல, சத்தியுகத்துல இந்த 7 பிரஜாபதிகளும் 5000 வருஷம், 10,000 வருஷம், 20,000 வருஷம், 1,00,000 ஆண்டுகள்லாம் போய் போய் தவம் இருக்கிறாங்க. தவம் இருந்து கூட பிரம்ம ஜோதியில கலக்க முடியல. திராதயுகத்துல எப்படி, திராதயுகத்திலையும் எப்படி கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ ஏலாம். அப்படிப்பட்ட பகவான், பிடிபடாத பகவான் ஒரு தாய்க்கு பிடிபடுறாரு பாருங்க. அங்கதான் பகவானுடைய பக்தி. பகவான்கிட்ட அந்த மாதிரி பக்தி கொடுக்கணும். தாயார் என்ன, அவங்க என்ன அஷ்டாங்க யோகமா பண்ணாங்க, ஞான யோகமா பண்ணாங்க, நிஷ்காம கர்ம யோகமா பண்ணாங்க, சகாம கர்ம யோகல சதா நேரமே தன்னுடைய பிள்ளையே நினைச்சுட்டு இருக்காங்க, கிருஷ்ணனே நினைச்சுட்டு இருக்காங்க. நினைச்சனால்தான் பகவான் அவளுக்கு கட்டுள்ள வந்தார். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுதான் அந்த இது வந்து தாமோதர் லீலையில அஷ்டாங்கத்துல பண்ணுவாங்க. சரி, இந்த இடத்துக்கு வருவோம். அவங்க தாயார் அந்த மாதிரி அவங்க சாதாரணமாவே அவங்க பேசுறதாலும் கிருஷ்ணனை பத்தி தான் பேசுவாங்க, பகவான் கிருஷ்ணனை பத்தி தான் பேசுவாங்க. பேசுறதா இருந்தாலும் சரி, அவங்க செயலும் பகவானுக்காக தான் செய்வாங்க. அவங்க நடக்கிற நடையும் பகவானுக்காக நடப்பாங்க. சோ 24 மணி நேரம் யசோதா இருந்தாங்க இல்லையா, அது மாதிரி நம்முடைய பக்தி எப்படி, தியானம் எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியானம் செய்யற முறை ரொம்ப அற்புதமான முறை. அது நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது எப்படி தியானம் பண்ணணும்ன்றது. இப்ப எல்லாமே வந்து கையில வச்சுக்கிட்டு நம்ம ஜபமாலை வச்சுக்கிட்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி, ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி, ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராம ராம ஹரி ஹரி, இப்படியே சொல்லிட்டே போறோம். டிவி பார்த்துக்கிட்டு நடந்துகிட்டு அவர் என்ன பேசுறாரு, இவர் என்ன பேசுறாரு, இங்க என்ன பண்றாங்க, அங்க என்ன பண்றாங்க, இதே பெராக் பார்த்துக்கிட்டே நம்ம பாட்டு என்ன பண்றோம், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்றோம். இதெல்லாம் ஜபம் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி தனிமையான இடத்துல உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன் பாருங்களேன். இது என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய ரூபம், அவருடைய குணம், அவருடைய லீலை. இப்ப யசோதா எப்படி தயிர் கடைஞ்சாங்களோ, வெண்ணெய் எடுக்குது எப்படி கடைக்கிறாங்களோ, எப்படி அவங்க பகவானை பத்தி பிறந்ததுல இருந்து இன்னி வரைக்குமே என்னென்ன நடந்தோ அதெல்லாம் பத்தி பாடிக்கிட்டே ஒரு கிராமிய இசையில பாடுறாங்க. அவ்வளவு அழகா தொகுத்து அதை பாடுறாங்க. அவங்க பெரிய ஒரு வித்வான் கிடையாது அவங்க தாயார். அந்த மாதிரி நமக்கு மனசுல பட்டதை, பகவானுடைய லீலை, அவருடைய வைபவம், அவருடைய ரூபம், அதை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம தியானம் பண்ணணும். இன்னும் சிம்பிளா ஒண்ணு சொல்றேன் பாத்தீங்களா. ஒருத்தர் ஒரு அந்தனர், அவர் என்ன பண்ணார், வசதி இல்லை, வசதி இல்லாதவர். இப்ப நம்ம வந்து 3 வேளை நெய்வேத்தியம் பண்ணணும்.
கோவில்னா 8 போகம் பண்ணுவாங்க. நம்ம 3 போகம் பண்ணாவே போதும். அவர் ஒரு போகம் பண்றதுக்கு வசதி இல்லை யாருக்கும், அந்த அந்தனருக்கு. அவர் என்ன பண்றார், சரி நம்ம கிட்ட காசு இல்ல, பொருள் இல்ல, பணம் இல்ல, நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா? அவரு தியானம் பண்ற முறையை பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இப்போ அவர் என்ன பண்ணுவாரு, ஆத்தங்கரையில போய் குளிக்கிறார். அவங்க ஊர்ல ஓடுற ஆத்தங்கரை, ஆத்துல போய் குளிச்சு வர்றார். அது என்ன நினைக்கிறார், ஒரு கங்காவா, ஒரு காவேரியா, ஒரு யமுனாவா, ஏதோ ஒண்ணு, கிருஷ்ணாவா, கோதாவரியா, ஏதோ ஒரு நதியை நினைச்சுக்கிட்டு குளிச்சுட்டு வந்துடுறார். அவர் எல்லாம் சுத்தப்படுத்திக்கிறார். சுத்தப்படுத்திக்கிட்டு தியானத்துல உட்கார்றாரு. இங்க மாதிரி அருகம்புல்ல போட்டு அதெல்லாம் போட்டு இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா ஒரு இது மாதிரி போட்டு துணியை போட்டு, ஏன்னா வெறும் தரையில உட்காரக்கூடாது இல்லைங்களா, கீழே ஒரு கிளாத்து போட்டு தான் உட்காரணும். ஒரு கிளாத்தை போட்டு உட்காந்துக்கிட்டார். உட்காந்துக்கிட்டு அவர் என்ன பண்றாரு தெரியுங்களா, அப்படியே மனசுல பகவானை நினைச்சுக்கிட்டு ஆழ் மனசுல போறார். ஆழ் மனசுல பகவானுடைய லீலை, அவருடைய வைபவத்தை நினைச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, தியானம் பண்றாரு. எப்படி பண்றாரு தெரியுங்களா, முதல்ல பகவானுக்கு விக்கிரகம், விக்கிரமே இல்லை அவர்கிட்ட, விக்கிரமே கிடையாது, ஒரு போட்டோ கூட கிடையாது. அவர் பூஜை இருக்க ஒரு விக்கிரகம் இருக்கு. இதெல்லாம் எங்க, தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போதே அது நினைக்கிறார், கற்பனையிலே பண்றார். பகவான் விக்கிரகம், ஆஹா ரைட்டா நல்லா இருக்குல்ல விக்கிரகம், அருமையா இருக்கு, சரி இந்த மணி கோத்தா நல்லா இருக்குமே இல்லையா, இந்த அழகு மணி, இந்த மணி அழகு கலர் நல்லா இருக்கு, இதை கோக்கலாம், இதை கோத்து அவருக்கு சட்டை தைக்கலாம் அப்படின்னு சட்டை தைக்கிறார். அது சட்டையெல்லாம் போட்டு பார்த்துட்டார். அப்புறமா பூ அலங்காரம் பண்றார். அலங்காரம் பண்றதுல இந்த பூ வந்து பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த கலர் நல்லா இருக்கு, நல்ல கலர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலர்ஃபுல்லா ஒரு மாலையை தோடிச்சிட்டார். தோடிச்சிட்டு பகவானுக்கு வச்சிட்டார். சரி, அடுத்தது நெய் வச்சியம் பண்ணும் இல்லையா, அது பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்ணும் இல்லையா. உடனே கிச்சனுக்கு போறார். எதுவுமே கிடையாது, கிச்சன் கிடையாது, எதுவும் கிடையாது, நேரா ஒரே போறார், கற்பனையிலே போறார். போய் கிச்சன்ல போயிட்டு என்ன பண்றார், அடுப்பு பத்த வைக்கிறார், 2 பாத்திரத்தை வைக்கிறார், வச்சுட்டு தண்ணியை ஊத்துறார், எல்லாத்தையும் செஞ்சுட்டார். என்னென்ன வடை பாயாசம், எல்லாம் கற்பனையிலே, எல்லாம் கற்பனையிலே எல்லாம் பண்ணிட்டார். பண்ணிட்டு கடைசியில பாயாசத்தை கை வச்சு பார்த்தோம், ஐயோ சூடாகுது, பகவானுக்கு சூடு பட்டுனா கொப்பிச்சு போயிடுமே, அதனால வேண்டாம் வேண்டாம் கொஞ்சம் ஆற விடுவோம் அப்படின்னு சொல்லி ஆற விட்டார். சரி, ஆற விட்ட டைம்ல பகவானுக்கு ஏதாவது செய்யணுமே, ஏதாவது பண்ணணும் இல்லையா, உடனே பகவானுக்கு பாட்டு பாடுறாரு. அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கீர்த்தனை பண்றாரு. கீர்த்தனை பண்ணிட்டு அப்புறம் அதை கை வைக்க பாக்குறாரு பாயாசத்துல. எல்லா பழத்தையும் வச்சுட்டார், பாயாசோட சூடா இருக்கு அவருக்கு. சரி கை வச்சு பார்த்தா, திருப்பி என்ன பண்ற, கை வச்சு பாருன்னா அந்த கட்டை விரல் சுட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு ஊதிட்டு பாக்குறாரு. பார்த்தவர்ல தியானம் கலைஞ்சிச்சு, அவரு தியானம் கலைஞ்சிச்சு. கலைஞ்ச உடனே கையை பாக்குறாரு, கையை பார்த்தா கட்டை விரல் சுட்டு போயிருக்கு, சூடா இருக்கு, எரிச்சலா இருக்கு, கொப்பளம் வந்து போச்சு கையில. என்னடா அது, நம்ம பகவானுக்கு எதுவுமே செய்யலையே, இது நிஜம் தானே, இது நான் கற்பனையை தானே பகவானுக்கு செஞ்சேன், கை அப்போது இப்ப சுட்டு போயிதே அப்படின்றாரு. அங்க பகவானு வைகுண்டத்தை பசிச்சுன்னு இருக்கிறார் பார்த்துக்கிட்டு. யாரும் அந்த பக்தனை பசிக்கிறார். இவனுக்கு பக்தனுக்கு ஒன்றும் புரியல, நம்ம கற்பனையில தானே நம்ம தியானம் பண்ணிக்கிட்டு பகவானுக்கு லீலை பத்தி பண்ணியிருந்தோம், நிஜத்துல கை சுட்டு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. பகவான் லீலை எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் உடனே வைகுண்டத்துன்னு பாக்குறாரு பகவான். அங்க சிரிக்கிறார். சிரிச்ச உடனே தாயார் பாக்குறாங்க பக்கத்துல, கனகவல்லி தாயார். என்ன ஏதோ பார்த்து சிரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஒன்னும் இல்ல, என் பக்தனை நினைச்சேன் சிரிப்பு வந்தது. என்ன நினைச்சீங்க, என்ன சிரிப்பு வந்தது சொல்லுங்களேன் கொஞ்சம் அப்படின்னு. உடனே என்ன பண்றார், தன்னுடைய வைகுந்தம் வரதுக்கான ரதத்தை அனுப்புறார். என் பக்தனை கூட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுப்புறார். இப்ப கருட பகவான் கீழே வரார். கீழே வந்து ரதத்தை கொண்டு வந்து அவர் ஏற்றிட்டு போறார். யாரு, இந்த பக்தனை, கை சுட்டு போச்சே அந்த அந்தனர் கூட்டும் போறாரு. அப்போ அந்தனர் ரொம்ப பிரமிச்சு போய் நிக்கிறான். என்னடா இது, பகவானுக்கு வைகுந்தம் கூட சொல்லியிருக்காராமே அப்படின்னு சொல்லிட்டு வைகுந்தம் போறான். வைகுந்தம் பார்த்த உடனே அவர் கையை கட்டவர்களை காமிச்சு, அவன் கை சுட்டு போய் பாரு அப்படின்னு தாயார்கிட்ட காட்டுறாங்க. காட்டின உடனே நிஜம். அப்போ அந்த விஷயத்த சொல்றார் தாயார்கிட்ட. தாயார்கிட்ட சொன்ன உடனே அந்த பக்தன் அப்படியே மெய்மருந்து அப்படியே நிக்கிறான். அப்படி நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அந்த வைகுந்தத்திலேயே அவனை வச்சுக்கிட்டார். அந்த திருப்பி அந்த உடலோட கீழே போலாரு, அந்த உடலோட அப்படியே அங்கேயே இருந்துட்டார் அவர்.
அது போல பகவானுக்கு தியானம் பண்ணணும்னா அந்த மாதிரி தியானம் பண்ணணும். அவருடைய வைபவத்தை நினைக்கணும், அவருடைய விபுதியோகத்தை பண்ணணும், அவருடைய லீலைய தியானம் பண்ணணும். நீங்க ஒண்ணுமே இல்ல, நேத்து நம்ம என்ன பண்ணோம் தியானம் பண்ணும் போதே, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே நீங்க என்ன பண்ணணும், நேத்து நம்ம என்ன பண்ணோம், சரி இன்னைக்கு அதை விட சூப்பரா பண்ணலாமே, அதை விட நல்ல ருசியா பண்ணலாமே, இது மாதிரி நினைச்சாவே போதும். பகவான சதா நேரம் அப்ப எதுவுமே நீங்க பார்க்க மாட்டீங்களே, ரோட்ல எவன் போறான், இவன் என்ன பேசுறான், அவன் என்ன பேசுறான், இது என்ன டிவில நடக்குது, எதுவுமே காதுல விழாது. இந்த மாதிரி தியானம் பண்ணணும் இல்லைங்களா? தியானம் செய்து என்னை வாழ்வில் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். தாயார் மாதிரி, யசோத தாயார் மாதிரி நம்ம தியானம் பண்ணணும் இல்லைங்களா? இந்த 14வது ஸ்லோகத்தோட அப்போ அமரும் நிலையை நாம சிரமமாக அமர்ந்து இப்ப இதுக்குள்ள வந்துட்டோம். சமமாக அமர்ந்து நாசி நுனியை நோக்க வேண்டும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி தியானம் பண்றது ஈஸியா, கண்ணை கொண்டாந்து நொல்ல கண்ணு மாதிரி கொண்டாந்து மூக்குல நிறுத்தது கஷ்டமா? ரொம்ப கடினமான செயல் தானே அது இல்லைங்களா? அஷ்டாங்க யோகத்துல நாம பயிற்சி கிடையாது. நாம என்ன காலைல எழுந்த உடனே ஆபீஸ் ஓடணும், மாதாஜி பக்கம் போடுவாங்க, புருஷன் ஒரு பக்கம் ஓடுவாரு, மனைவி ஒரு பக்கம் ஓடுவாங்க, பிள்ளைங்க காலேஜுக்கு போகணும், அதுவும் ஃபீஸ் கட்டணும், இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியும். இந்த மாதிரி 2 கண்ணை முன்னாடி மூக்கு நிறுத்தி பார்க்க முடியும் நம்மளால? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன் இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைய நல்வழியில கொண்டு போகணும். இந்த மாதிரி தியானம் பண்றது கடினம். இது இந்த மாதிரி பக்தி யோகம் பண்ணலாம் பகவானுக்கு பிரியமான பக்தன் இல்லைங்களா? மனம் கிளர்ச்சியற்ற அடக்கமுட்ட நிலை பயனற்றது. ஏன்னா மனதை அவ்வளவு ஈஸியா நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. பகவானை நினைச்சீங்கன்னு வச்சுங்களா, அவரே கண்ட்ரோல் பண்ணிடுவாரு. பகவானை நினைச்சாவே போதும், அவரே கண்ட்ரோல் பண்ணிடுவாரு. அவரை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களா, ஆனந்தம், பேரானந்தம் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அது மாதிரி பண்ணும். பிரம்மச்சாரி விதயம் என்ன, செயலாலும் வாக்காலும் மனதாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும் பிரம்மச்சாரி விதம். நாம பிரம்மச்சாரி கிடையாது, நம்ம எல்லாம் கரகசம் இல்லையா? 25 வயசு ஆச்சுன்னா உடனே திருமணம் பண்ணிக்கிறோம், குழந்தைய பெற்றுக்கிறோம், குழந்தைக்க காப்பாற்றணும், அதுக்கு எல்லா வேலையும் பண்ண போறோம். இப்ப சின்ன பிள்ளைகள் பிரம்மச்சாரி விரதம்னா அவங்க செய்ய முடியும், அவங்களால. பகவான் நினைச்சாங்கன்னா பிரம்மச்சாரி விரதம் இருக்க முடியும். செயலாலும் வாக்காலையும் மனதாலையும் பண்ண முடியும் பிரம்மச்சாரி விரதம். நம்ம அது மாதிரி பண்ண முடியுமா? கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப தியானம் என்ன, 4 கரங்கள் கொண்ட அழகான பரமாத்மா மச்சித்தே இல்லைங்களா? அதே பக்தியுடைய எண்ணெய் ஆழ்ந்து மத் பரா, அந்த மாதிரி தியானம் பண்ணும் இல்லைங்களா? அப்போ விகிதபீன் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் உலகில் முழுமையாக இல்லாதவன் பயமின்றி இருத்தல் இயலாது. பகவானை நினைச்சுக்கிட்டே இருந்தானே ஹாப்பியா இருப்பான், எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். எனக்கு என்ன கவலை, எனக்கு ஒண்ணுமே தேவையில்லையா? சாப்பாடு கொடுக்குறியா, இருந்தா சாப்பிட போறேன், இல்லைன்னா இல்ல, அது நான் தான் உழைக்க போறேன், எனக்கு எவ்வளவு கிடைச்சது அதை வச்சு நான் சாப்பிட்டு போறேன். அவன் வாழ்க்கையை சுருக்கிப்பான், எனக்கு இது போத வாழ்க்கைன்னு நினைப்பான் இல்லைங்களா? அவனுக்கு அந்த பயமே இருக்காது. இன்னைக்கு சாப்பிடலையா, சரி ஓகே ஓகே பிரச்சனையே இல்லை, நாளைக்கு சாப்பிடலாம், ஒன்னும் ஆகாது, பகவான் பார்த்துப்பாரு. அந்த மாதிரி பகவான் மேல் நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையோட இருக்கும்போது அந்த பயமே நமக்கு வராது இல்லைங்களா? நம்பிக்கை இல்லாதவன் தான் பயந்துகிட்டே இருப்பான் வாழ்க்கையில. இது நடக்கும், அது நடக்கும், இது இப்படி நடக்குமா, அது அப்படி நடக்குமான்னு நடந்துகிட்டே இருப்பான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 15வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யுஜ்ஜன்னேவம் சதாத்மானம் யோகி நியதமானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, இவ்வாறாக உடல் மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைத்து இறைவன் திருநாட்டை, அதாவது பகவான் கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். இந்த அஷ்டாங்க யோகத்தை நிலையை பாருங்க சரிங்களா? உடல் மனம் மற்றும் செயல், இந்த 3மே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறமா தான் புத்தி. ஆனா அஷ்டாங்க யோகத்துல புத்தியை பத்தி ரொம்ப இருக்காது. உடல் மனம் செயல் இது 3ஐயும் கண்ட்ரோல் பண்றதுதான் யோகாசனம். யோகாசனம் படிக்கும்போது அது புத்தியை கண்ட்ரோல் பண்ண அவசியமே இல்லை. ஏன்னா அது பாத்தீங்கன்னா வேதங்களை படிக்கிறது, உபநேசங்களை படிக்கிறது, புராணங்களை படிக்கிறது தான் புத்தி. ஆனா உடல் மனம் செயல் தான் அஷ்டாங்க யோகத்தோட சிறப்பே அது இல்லைங்களா? அப்ப யோகத்தின் நோக்கம் என்ன, ஜட வாழ்க்கையில் முற்றிலும் களைவதற்கு தான் யோகத்தின் நோக்கமே அதுதான். ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா அது கொஞ்சம் கடினமான செயல் அப்படின்ற சொல்லுவார். இனி வரதான் சொல்ல போறார்.
அப்ப ஆன்மீக வானிலை இறைவனின் சாம்பிரதாயத்தை அடைவதற்கு பகவான் கிருஷ்ணரை பக்குவமாக புரிந்து கொண்டவர்களுக்கு தான். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கோலத்துல இருப்பாங்க, இப்ப நம்ம இருக்கிற கோலத்துல இருப்பாங்க. ஆனா பகவானை உணர்ந்து இருப்பாங்களா பாருங்க, உணர்ந்திருக்க மாட்டாங்க இல்லைங்களா? சில பேர் பிறப்பால இது மாதிரி இருப்பாங்க, பிராமணரா பிறந்திருப்பாங்க, ஆனா இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. ஆனா அவங்க அந்த கோலத்துல இருக்காம, கோலம் தான் அது மாதிரி இருக்குமே தவிர அவங்க செயல், அவங்களோட நடத்தை, அவங்களோட சொல், வாக்கு எல்லாம் கொஞ்சம் உள்டாவா இருக்கும், மாறி இருக்கும். தவறும் சொல்ல முடியாது, ஏன்னா சமுதாயத்துல அந்த மாதிரி ஆகிட்டாங்க இல்லைங்களா? அது பக்குவம் அடையணும்னா வேதத்து மூலியமா பக்குவம் அடையணும். இப்ப என்கிட்ட ஒரு பிராமணன் ஒருத்தர் இருக்காரு, எனக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்ட் எனக்கு அவரு. ஆனா அவர் வந்து பட்டு அடிக்கிறவர். ஆனா அவர் பாத்தீங்கன்னா ஆனியன் போட்டு சாப்பிடுறாரு, கார்லி சாப்பிடுறாரு. நான்வெஜ் சாப்பிட மாட்டாரு, ஆனியன் கார்லி சாப்பிடுவார். அவர் அந்த கோட்பாட்டுல இருக்கிறாரு. அவர் பக்கத்துல என்னால போகவே முடியாது, என்னால் நிக்கவே முடியாது என்னால அவர் பக்கத்துல. அந்த அளவுக்கு ஸ்மெல் அடிக்கும். ஏன்னா ஆனியன் கார்லி சாப்பிடுறவங்க உடல்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்மெல் வரும், பேசும்போதே அந்த ஸ்மெல் அடிக்கும். அது என்ன இப்ப ஸ்மெல்னு பாத்தீங்கன்னா நம்ம குணத்தை மாத்தும், ரசோ குணத்தை கொண்டு போயிடும். அது எதுக்காக ஆனியன் சாப்பிடுறோம்னா, ஆனியன் வந்து கோபப்படுத்தும் நம்மள ரசோ குணத்துல கொண்டு போய் வைக்கும். அது கார்லி அப்படிதான், அது மருந்து. அது நம்ம என்ன பண்றாங்க, உணவோட சாப்பிடுறாங்க. அது மருந்து எப்படி சாப்பிடணும், 6 மாசம் ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிடுவோம் மருந்து, நோய் வந்தாதான் சாப்பிடுவோம். ஆனா டெய்லி உணவோட சேர்த்துக்கிட்டா விஷம்தான், டெய்லி சாப்பிட்டா விஷம்தான் அது இல்லைங்களா? மருந்துனா இன்னைக்கு உடம்பு சரியில்லாம போது சாப்பிடுறதுதான் நல்லது, சாப்பிட்டா உடம்பு நோய் சரியாயிடும். அது டெய்லி சாப்பிடாம இருந்தா 3 வேளையும் சாப்பிட்டாலும் என்ன ஆகும் பாருங்க, அதுதான் லைஃப் நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே போகுது. சுகரு பிரஷரு, தேவையில்லாத டென்ஷனு இதெல்லாம் வரும். ஏன்னா ஹானி காந்தி சாப்பிடுறத மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப யோகத்தின் நோக்கம் அல்ல ஆரோக்கியம், ஜட வசதி, உடல் பயிற்சி, துணியத்தால் உழைவது, சித்திகள், இந்த 5 விதமான செயல்பாடு. இப்போ யாகம் எதுக்காக பண்றோம், ஆரோக்கியத்துக்காகவா? கிடையவே கிடையாது. ஜலசக்தியை மேன்மைப்படுத்துவா? கிடையவே கிடையாது. உடற்பயிற்சி எதுக்காக பண்றோம், நிறைய பேர் கேட்டு பாருங்க, உடல் எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்காக சாப்பிடுவாங்க, இதுக்காக ரெஸ்ட் எடுப்பாங்க, இதுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? நம்மளால அதுமாதிரி செய்ய முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். அதுக்காக கொஞ்சம் 1/2 மணி நேரம் 1 மணி நேரம், அந்த 1 மணி நேரம் 1/2 மணி நேரம் பகவான் நினைக்கிறேன் உடல் ஆரோக்கியம் ஆயிடுது இல்லைங்களா? இந்த சித்து வேலை பண்றது, இந்த சூனியத்துல விடுறது, இந்த உடல் பயிற்சி, இந்த 5 விதமான இது வந்து யோகத்தின் நோக்கமே அல்ல. இது ஆரோக்கியத்துக்காக. இந்த உடல் அழியக்கூடிய உடல், இந்த உடலுக்காக நாம செய்யணும் அவசியமே இல்லை, பகவானுக்காக செய்யணும் இல்லைங்களா? அப்ப ஜட வசதி நம்ம எதுக்காக, நல்ல பணம் வேணும், நல்ல வீடு ஒண்ணு வாங்கணும், நல்ல ஏசி ரூமு, எல்லாத்துலயும் ஏசி போட்டுடணும், அந்த மாதிரி ஆடம்பரமா பண்றதுக்கு தான் அது வந்து ஜட ஆசை இல்லைங்களா? இந்த மாதிரி சித்து வேலை தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களை மயக்கிறது, அவனுக்கு சூனியம் வைக்கிறது, இந்த மாதிரி வேலையும் செய்யறதுக்கு அது நோக்கமே கிடையாது. யோக பயிற்சி எதுக்கு, மனதையும் புத்தியையும் மனதையும் உடலையும் செயலையும் கண்ட்ரோல் பண்றதுதான் யோகம் இல்லைங்களா? அதுதான், இதுக்கெல்லாம் கிடையாது. ஆனா இதுக்குதான் நிறைய பேர் பண்ணிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ பல்வேறான யோக பயிற்சியின் பிரச்சனைகள் என்ன பாருங்க. கர்ம யோகம், கர்ம யோகத்துல வந்து பலன்கள் மற்றும் கடமைகளை பற்றுதல் கர்ம யோகத்துல. ஞான யோகத்துல பிரம்மனை ஐக்கியமாதன் மூலமாக துன்பத்தை தப்பிக்க ஆசைப்படுதல். நிறைய நான் வந்து வேதம் படிக்கிறேன், ஏன்பா வேதம் படிக்கிற, நான் பகவான் கிட்ட போயிடணும் இல்லையா, பிரம்ம நிலை அடையணும் இல்லையா, அதுக்காக நான் படிக்கிறேன். அப்ப எதிர்பார்த்து தானே, அது பக்தியாது? பக்தியே கிடையாது, மோக பக்தி. பக்தி தான் இப்ப எல்லாம் சொல்லிப்பாங்க, அதான் பக்தின்னு சொல்லுவாங்க, ஆனா அது மோக பக்தி. அந்த பக்தி போனா கிட்டாது, சொர்க்கம் தான் கிட்டும், உயர்லோகங்கள் தான் கிட்டும். எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு ஞான யோகத்துல போறதுதான் வந்து பாத்தீங்கன்னா முத்தி இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அஷ்டாங்க யோகம் சித்திகளை அடைய ஆசைப்படுதல். அவன் உடம்புல எத்தனை சக்கராசு இருக்கு, 7 சக்கராசு இருக்கு. 7 சக்கராசு நல்லா ரொட்டேட் ஆகுதா, ஒரு சக்கராசு அஞ்சனா சக்கரா சரியா ஓடலப்பா, அனுதக சக்கரை ஓடலப்பா, அவனுக்கு உனக்கு ஓடலடா, இதை செய்யண்டா, இதை செஞ்சா எனக்கு ஏதாவது டொனேஷன் கொடுறா, எனக்கு ஏதாவது காசு கொடுறா, நான் சரி பண்ணி தரேன்,
இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க அஷ்டாங்க யோகத்தை பண்றவங்க. இந்த பயிற்சி பண்ணு, இந்த நிலையில யோகா பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணு அப்படின்னு பண்ணுவாங்க. இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுப்பாங்க. இந்த கிளாஸ் வச்சுன்னா இந்த இடத்துல பண்ணினா உனக்கு இந்த 7 சக்கராஸ், இந்த சக்கராஸ் நல்லா ரொட்டேட் ஆகும், உனக்கு இப்படி இது அந்த இது ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி அவனுக்கு காசு சம்பாதிக்க தான் பார்ப்பாங்க. அஷ்டாங்க யோகம் என்ன? மனது, உடல், செயலை கண்ட்ரோல் பண்றது தானே இல்லைங்களா? அப்ப இந்த 3 நிலையும் தான் ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் பிரச்சனை. கர்மயோகத்துல பலன் கடமைகளை பற்றுதல் இல்லாமல் இருக்கணும் இல்லைங்களா? அப்போ இதுக்கெல்லாம் எதிர்மறையாது என்ன? பகவான் கிருஷ்ணர் பக்தர். அதாவது பகவான் பக்தர் எந்தவித பௌதிக ஆசை இல்லை, அதனால அவர் சந்தோஷமாக இருக்கின்றனர். இதான் ரொம்ப ரியாலிட்டி. அதுதான் பக்தோட ரியாலிட்டி. என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த கவலையும் பட மாட்டான். நான்லாம் உண்மையை சொல்லணும்னா கோயிலுக்கு போயிட்டுன்னு வச்சுங்களேன், என் மனைவியை மறந்துடுவேன், பிள்ளைகளை மறந்துடுவேன், சமுதாயத்தை மறந்துடுவேன். உண்மையை சொல்ல போனா அதுதான். ஏன்னா சதா நேரம் அவரே தான் பார்த்துட்டு இருக்கணும். தூங்கத்தோட நேரம் இருக்காது. 2:30 மணிக்கு 2:15 நீங்க எல்லாம் திட்டுவாங்க. என்னப்பா பேய் மாதிரி சுத்தி சுத்தி வரையாப்பா அப்படின்னுவாங்க. அவர் பகவானை மூடிடுவாங்க. 8:30 மணிக்கு நாங்க மூடிடுவோம். ஆல்ட் ரூமை க்ளோஸ் பண்ணிடுவோம் 8:30 மணிக்கு. அப்படின்னு தான் நான் சுத்தி வந்துட்டே இருப்பேன். ஏன் நம்ம கிளாஸ் இருக்கு, கிளாஸ் 8:30 மணிக்கு முடிஞ்சோன்னா 9 மணிக்கு கிளாஸ், 10 மணிக்கு முடிச்சிருவேன். முடிச்சுட்டு அவங்க ரவுண்டு ஒன்று திரும்பி ஒரு 10 ரவுண்டு 15 அடிச்சுக்கிட்டு அப்படியே போய் படுக்க. பக்கத்துல தான் ஆல்ட் ரூம் கொஞ்சம் தள்ளி போனா இன்னொரு பில்டிங், பக்கத்து பில்டிங் எனக்கு நான் தங்குற இடம், பிரம்மச்சாரி ரூம். அது அங்க போய் படுத்துருவேன். கரெக்டா 2:15 எழுந்துப்பேன். 10:30 மணிக்கு படுத்தாலும் 2:15 எழுந்துப்போம். ஆட்டோமேட்டிக் தூக்கம் வந்துடும். இதெல்லாம் அலாரம் வைக்கணும் அவசியமே இல்லை எனக்கு. அப்படியே நான் எழுந்து வந்துட்டே இருப்பேன். அப்படியே குளிச்சுட்டு உடனே டப்புன்னு பகவான் கிட்ட வந்துடும். உட்காந்து அங்க வந்து திருப்பி பகவானுக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, ஸ்ரீல பிரபுபாதாவுடைய விக்கிரகம் இருக்கு, அதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு, அதெல்லாம் ஸ்கிரீன்லாம் தொடச்சி எடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, அங்கெல்லாம் அந்த பகவானுடைய கால் பாதம் இருக்கு, பக்கத்திலே இருக்கும் நம்ம கோவில்ல. அதெல்லாம் அவரெல்லாம் சுத்தப்படுத்திட்டு, அவர் மெயின் டோர்லாம் அவர் பூஜாரி வரணும், அந்த டோர்லாம் ஓப்பன் பண்ணி வைப்பேன். ஃபேனுக்குலாம் போட்டு எல்லாம் தொடச்சி கிடிச்சு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வைப்பேன். கரெக்டாக வருவார். 3:15 3:30 மணிக்கு வருவார். யாரு? பூசாரி வருவார். பூசாரி வந்தோடனே டக்கு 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 கை தட்டிட்டே உள்ள போவார். கோயில் உள்ளார ஆல்ட் ரூம் உள்ள போவார். ஆல்ட் ரூம்ல போய் பகவானுக்கு தட்டிட்டு அவர் எழுப்புவார். அவர் தூபம் போட்டு எழுப்புவார். நான் அதுக்குள்ள கேமராலாம் ரெடி பண்ணி, பக்தர்கள்லாம் வர்றதுக்கு மேட்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருவோம். அப்போ துளசி மடம் எல்லாத்தையும் வச்சிருவோம். வச்சுட்டு நான் எனக்கு என்னோட வேலை என்ன, கேமராவில் தான் முக்கியமா. இதை வச்சு நான் என்ன பண்ணுவேன், உட்காந்துப்பேன். 4:30 மணிக்கு மங்களார்த்தி. இந்த மாதிரி இப்படி ரொட்டீனா போயிட்டே இருக்கும் வேலை. அது அற்புதமா இருக்கும். எந்த நினைப்பும் நமக்கு இருக்காது. பகவானை பத்தி தான் நினைச்சுட்டு இருக்கோம். இது என்ன, அடுத்தது என்ன, இதை வச்சு என்ன பண்ணலாம், மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்தலாம், எப்படி பண்ணலாம், அப்படியே போயிட்டு இருக்கும். கோவில்ல வேலை செய்யுது, சேவை பண்றது இந்த சேவை தான் இல்லைங்களா? நம்ம வீட்டுல இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆபீஸுக்கு போகணும், வேலை பார்க்கணும், கொஞ்சம் கடினமா இருக்கும். அதனால 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு முறை, 3 மாசத்துக்கு ஒரு முறை போய் கோவில்ல போயிட்டு, நம்ம கோவிலுக்கு வாங்க, வசதி இருக்கு, தங்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் வசதி இருக்கு. குடும்பத்தோட வாங்க, பிரச்சனையே இல்லை. கோவில இடம் இருக்கு நமக்கு. பெங்களூர் ஸ்டாண்ட்ல டிக்கெட் மட்டும் எடுத்து போட்டு வந்துருங்க. அப் அண்ட் டவுன் டிக்கெட் எடுத்துன்னு ட்ரெயின் டிக்கெட் போடுங்க. ட்ரெயின் டிக்கெட்னா 450 தான் ட்ரெயின் டிக்கெட். எதுன்னு அப் அண்ட் டவுன் போட்டு 9,000 ரூபா ஆக போகுது. வாங்க, வந்து அங்க போய் உட்காந்து நல்லா ஒரு வாரம் 10 நாளோட இருங்க, ஒரு நாளோட இருங்க, போய் சேவா பண்ணுங்க பகவானுக்கு. அப்படி இல்லையா, சென்னை ஸ்டாண்ட்ல இருக்குது, எவ்வளவு அங்க பக்கத்துல ஸ்டாண்ட் இருக்குது, போய் சேவா பண்ணுங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கு இல்லைங்களா? அப்ப நம்ம எதை பத்தி நினைப்பே இருக்காது, டென்ஷனே இருக்காதுங்க. நீங்க கோவில்ல ஒரு நாள் நீங்க சேவை பண்ணி பாருங்களேன். நீங்க ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, எல்லாரும் பண்ணாம இருக்க மாட்டா, பண்ணிருப்பீங்க. அந்த சேவை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு கண்ணு முன்ன தெரியும். எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆயிடும். என்ன ப்ராப்ளம் இருக்கு நமக்குன்றத நீங்க சேவை பண்ணும் போதே நினைப்பீங்க. அந்த தன்மை எல்லாமே பகவான் பார்த்துப்பார். அந்த மனப்பான்மையோட பகவான நம்பிக்கை வச்சு நீங்க சேவை பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 16ல இருந்து 17 ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை. இதுவும் ஒரு அஷ்டாங்கத்துல ஒரு முறை. இதையும் பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. 16வது பதம் மாதாஜி. हरे कृष्णा। नात्यश्नतस्तु योगोऽस्ति न चैकान्त मनश्नतः न चाति स्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்ணுகிறானோ,
மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ அத்தகைய யோகி ஆவதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க. அப்போ இப்போ நான் இவ்வளவு நாள் என்ன சொல்லியிருந்தேன் பாருங்க. 10:30 மணிக்கு படுக்கிறேன், 2:30 மணிக்கு 2:15 மணிக்கு எழுந்துக்கிறேன். அப்ப எத்தனை மணி நேரம் தூக்கம் பாருங்க. ஆனா பகவான் என்ன சொல்றார்? குறைவாகவும் தூங்கக்கூடாது, அதிக நேரம் தூங்கக்கூடாது அப்படின்றார். அப்ப சராசரி நாம வாழ்க்கையில நாம எவ்வளவு நேரம் தூங்கினா நல்லது? நீங்களே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. ஒரு 6 நாளைக்கு hours. இவ்வளவு நேரம் தூங்கினா 6 ஆரோக்கியம் hours. ஒண்ணு இருக்கு. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. 6 hours sleep is good for health. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். 6 hours இல்ல 8 hours. 8 hoursன்றது அது வந்து நல்ல உத்தம நிலை, அதி உத்தம நிலை. பரவாயில்ல. 6 மணி நேரம் சீல பிரபுபாதா சொல்றது 6 மணி நேரம் தூங்குங்க. பகவானுடைய பக்தன் இந்த 6 மணி நேரம் தூங்குவது கூட மூச்சு மூச்சு பார்த்துட்டு இருப்பானா. சீல பிரபுபாதா சொல்றது காமெடியா சொல்லுவாரு. என்னுடைய சிஷியமார்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த 6 மணி நேரம் தூங்க கூட 2 மணி நேரத்துக்கு 2 மணிக்கு எழுந்து வந்து உட்காந்து பார்ப்பாங்களாம். எங்க பகவான் இருக்காரா சுத்தி சுத்தி பார்ப்பாங்களாம். இப்படி இப்படி என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவர் சொல்லுவார். சோ அந்த 6 மணி நேரம் தூக்கன்றது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. 8 மணி நேரம் மேல தூங்குறது ரொம்ப தப்பு. அது நம்மள புத்தியை மாத்திரும். இதெல்லாம் எப்ப படிப்பேன்னா 14வது அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம் அதை பத்திலாம். இல்லைங்களா? அதே மாதிரி அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது. சரி, இப்போ இதையும் படிச்சிருவோம். இந்த 17வது ஸ்லோகத்தையும் படிச்சுட்டு விளக்கமா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இப்ப முன்னாடி என்ன சொன்னாரு பாத்தீங்கன்னா, உண்ணுதல் உறங்குதல் பத்தி சொன்னார் அந்த ஸ்லோகத்துல. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்களேன், உழைப்பை பத்தி சொல்றாரு. முக்கியமா உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்க வழக்கங்களை நெறிப்படுத்துவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களும் பெரும் அளவில் நீக்கிவிட முடியும். இப்ப போன பதத்துல உண்ணுதல் உறங்குதலை பத்தி படிச்சோம். இப்ப நாம ஒரு நார்மல் நம்ம குடும்பத்துல இருக்கிறோம்னு வச்சுக்கலாம். நடுத்தர குடும்பத்துல நம்ம இருக்கிறோம். வசதி படைச்சவங்க வேற மாதிரி சாப்பிடுவாங்க, ஏழ்மையில் உள்ளவங்க வேற மாதிரி சாப்பிடுவாங்க. ஆனா வேதங்கள் என்ன சொல்லப்பட்டது, எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. யாருக்கா தெரியுமா எப்படி சாப்பிடணும்? அதாவது உடல்ல எவ்வளவு ஆகாரம் இருக்கணும், எவ்வளவு ஆகாரம் எடுத்துக்கணும்? இப்போ ஒரு வேளை நம்ம சாப்பிடுறோம்னு வச்சுக்கலேன், எவ்வளவு நம்ம உணவு எடுத்துக்கணும், அது ஏதாவது தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா. சரி, இங்க என்ன சொல்லப்பட்டது, வேதம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, நம்ம பெரியவங்களே சொல்லுவாங்க பாத்தீங்களா, பழமொழி சொல்லுவாங்க, 4 கை உனக்கு 4 கை வைத்தியனுக்கு. இப்ப 4 கை உணவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு அது திரும்பி எக்ஸ்ட்ரா 4 கை நம்ம 2 கையோ 3 கை எக்ஸ்ட்ரா சாப்பிடுறோம் அப்படின்னா அது டாக்டருக்கு தான். 4 கை சாப்பிட்டாவே இந்த உடல் ஆரோக்கியமா இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அதுக்கு மேல சாப்பிட்டேன்னா நமக்கு நோய் தான். இது உண்ணுதல். அதுலயும் இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, இதுல ரொம்ப அழகா இருக்கும் பாருங்க. என்ன சொல்றது பண்ண, உணவு நம்ம வயிற்று பாகத்துல எப்படி உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அளவாக உண்ணுதல், அரை வயிறு உணவு இருக்கணும். ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் கண்ணாடி டம்ளர் எடுத்துங்களேன், அதுல அரைவாசி உணவா இருக்கணும், கால்வாசி தண்ணி இருக்கணும், மீதி கால்வாசி எம்டியா இருக்கணும், காற்று இருக்கணும். அப்ப நான் எப்படி சாப்பிடணும்? முக்கால் பாகம் தான் நாம சாப்பிடணும். வயிற்றுல அந்த இறப்பையில உள்ள எவ்வளவு கெப்பாசிட்டின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்னா 400 கிராம் தான். 500 கிராம் சாப்பிடலாம், அதுக்கு மேல சாப்பிடவே கூடாது. 500 கிராம்ல 400 கிராம் தான் நம்ம எடுத்துக்கணும் உணவு. மீதி 100 கிராம்ஸ் வந்து உள்ளர வந்து எம்டியா இருக்கணும், எம்டி ஸ்டமக்கா இருக்கணும், அதாவது காற்று உள்ள இடமா இருக்கணும். அப்போ ஒரு வேளை சாப்பிடுறது 400 கிராம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சது 4 மணி நேரம் உங்களுக்கு பசியே ஆறாது, பசியே எடுக்காது, பசி எடுக்காது.
அதுக்கப்புறமா நீங்க 4 மணி நேரம் பொறுத்து திரும்பவும் அது மாதிரி ஒரு 400 கிராம் நீங்க உணவு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், திரும்ப ஒரு 4 மணி நேரம். ஸோ இந்த மாதிரி 3 முறை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். தண்ணி குடிக்கிறது கூட சரி, தண்ணி நீர் அருந்தது கூட சரி, அந்த லிமிட் இருக்கு. நீர் அருந்தது கூட எவ்வளவு எடுத்துக்கணும்ன்றதையும் பாருங்க. அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று. சோ அந்த நிலையில நாம உணவு உண்ணணும். உணவு உண்றதுலயே சாத்வீகமான உணவு எடுத்துக்கணும். சாத்வீகமான உணவுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ற உணவு தான் சாத்வீகமான உணவு இல்லைங்களா? பகவானுக்கு எப்படி படைப்போம் அந்த உணவு தான் பகவானுக்கு நம்ம கொடுப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி போதை வஸ்துக்கள் சொல்லும் போது தேவையில்லாத தேவையில்லாத நிறைய விஷயங்கள் பார்த்து பாத்தீங்கன்னா, இப்போ காஃபி டீல வந்து போயின்னா ஒரு ஒரு ரசாயன கலந்துருக்கிறாங்க. அது குடிக்க கூடாது. காஃபி டீ வந்து ஒரு வைஷ்ணவர்கள் குடிக்க மாட்டாங்க. நான் குடிக்கிறது கிடையாது. அதே மாதிரி நம்ம கோவில சொல்லிட்டாங்க, யாரும் குடிக்காதீங்க, காஃபி டீ குடிக்காதீங்க. ஏன்னா வந்துலாம் அதுல ஒரு கெமிக்கல் கலக்குறான். அது பேர் எனக்கு தெரியல. அது வந்து காஃபி அது அது குடிச்சா அந்த டேஸ்ட் கிடைக்கும். அதனால நம்ம என்ன பண்ணோம், இந்த கொக்கோலாம் குடிக்க நம்ம சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா அது குணம் வரும், மாறும் அப்படின்றதுனால கோவில வந்து தடை வச்சிருக்கிறாங்க. நம்ம இஸ்கான்ல உள்ளவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுல அதுல வந்து அந்த சாப்பிட்டா அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் மாறும். அது போதை வஸ்துக்கள்ல சமம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்துக்கூடாது. அப்ப எப்படிப்பட்ட உணவு எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, சாத்விகமான உணவு நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை உடலில் அடைய கூடிய துன்பங்கள் கொண்டு வராது. ஒழுங்குபட்ட குணம், அதாவது நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், உணவு சரி, எதுவுமே சரி, பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ண பிரசாதத்தை நாம சாப்பிடுறது சால சிறந்தது இல்லைங்களா? நம்ம இப்ப வாழ்க்கையில இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் வரணும், நாம ஒரு பிளான் பண்ணி நம்ம அழகா வந்து வாழ்க்கை கொண்டு போகணும். அது எப்படி வரும்? பக்தி யோகத்துல தான் வரும். பக்தி யோகத்துல தான் வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல வந்து 18, 19 என்ன சொல்றாங்க பாப்போமா? பக்குவமான யோகத்தின் அளவுகோல் இப்ப சொல்ல போறாரு. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 18வது பதம். हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. यदा विनीयतं चित्तमात्मन्यो वावतिष्ठते निष्पृहः सर्वकामेभ्यो युच्यते तथा. हरे कृष्ण. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். இந்த 18வது பதம் பாருங்க. அப்போ யோகியானவன் அந்த கர்ம யோகி. யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதையும் செயலையும் ஒழுங்குபடுத்துறான். எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபடுறான் இல்லைங்களா? உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறது. இந்த 18வது பதம் இது சொல்லுது. 19வது பதம் பாருங்களேன். இதை படிங்க மாதாஜி. हरे कृष्ण. यथा दीपो निवातस्थो नेङ्क्ते सोपमा स्मृता योगिनो यत चित्तस्य युज्यते யோகமாத்மனாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆன்மீக, அதாவது ஆன்மாவின் மீதான தனது தியானத்தால் எப்பொழுதுமே சிரமமாக உள்ளான். அப்ப காற்று வீசாத இடம் எப்படி தீபம் இருக்குமோ அது போல அவன் அசையாமல் இருக்கணும்னு சொல்லப்படுது. அப்ப தியானத்தின் பக்குவ நிலை என்ன? தியானத்தின் பக்குவ நிலை, பக்குவமான யோகத்தின் அளவுகோல் அடங்கிய மனம், கட்டுப்படுத்தப்பட்ட மன செயல்கள், பௌதிக ஆசையிலிருந்து விலகி இருத்தல், புருஷோத்தரமான பகவான் மீது சிரமமான தியானத்தில் இருத்தல். இந்த 6 விதமான நிலை வந்து இது பக்குவ நிலை. இது நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப தியானத்தின் பக்குவ நிலைன்னு சொல்லும் போது நம்ம முதல்ல 17வது ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லையா? எப்படி நம்ம யசோதாயை பத்தி படிச்சோம், அதே மாதிரி ஒரு அந்தனரை பத்தி நம்ம படிச்சோம், ஒரு கதையா படிச்சோம். அந்த மாதிரி தியானம் பண்ணணும். அந்த மாதிரி தியானம் பண்ணும்போது நம்ம பக்குவ நிலை அடைய முடியும். அப்போ இது ஒரு அளவுகோல் இருக்கு. எப்படி அளவுகோல் படிச்சோம்? உறங்குதல், உண்ணுதல், கேளிக்கை,
இதை பத்தி நம்ம ரொம்ப அழகா நம்மளுடைய செயலை பத்தி நம்ம ரொம்ப அழகா பண்ணுவோம். அது ஒரு அளவுகோல் நம்ம வச்சிருக்கோம். அதான் பக்குவமான அளவுகோல். அப்ப மனம் என்ன ஆகும் பாருங்க, கண்ட்ரோல் ஆகும் நமக்கு. அப்போ மனது கண்ட்ரோல் பண்ணிட்டா நம்ம செயல் எப்படி இருக்கும் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அதுவும் கண்ட்ரோல் ஆயிடும். அப்ப பௌதிக ஆசையும் நமக்கு இருக்காது. அப்போ பகவான் மேல நம்ம சிரமமாக பகவானுக்கு முழு நேரம் நமக்கு பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப அடுத்த ஸ்லோகம் 20ல இருந்து 23 பார்க்க போறோம். சமாதி நிலையை உணர்தல். இந்த ஸ்லோகம் நம்ம திங்கட்கிழமை அன்னைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது கொஞ்சம் பெருசா இருக்கும். சமாதி நிலைன்றது கொஞ்சம் விரிவா படிக்கணும். இது நாம பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த கிளாஸை பார்த்துருக்கோம். ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு ஒரு அலௌன்ஸ் பண்றேன். திங்கட்கிழமைல இருந்து கிளாஸ் டைம் மாறுது, லிங்க்கும் மாறும். ஏன்னா இந்த லிங்க் நாம ஏற்கனவே 9 மணி கிளாஸ்ல நம்ம எடுத்திருந்தனால இந்த லிங்க் திங்கட்கிழமைல இருந்து ஃபர்ஸ்ட் லெவல் 1 எடுக்க போறாங்க. அதனால அந்த டைம் வர வேண்டாம், நம்ம போக வேண்டாம். இந்த லிங்க்ல போனா அதுல போயிடுவீங்க. நான் இன்னொரு லிங்க் ஒன்றும் நம்ம குரூப்ல போடுறோம். அந்த லிங்க்ல வந்துருங்க. எல்லாருமே ஒரு 8 மணிக்கு கிளாஸ் வச்சுக்கலாமா? உங்களுக்கு எப்படியா சொல்லுங்க. இந்த டைம் 8 மணிக்கு வச்சுக்கலாமா கிளாஸ்? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தரா கிருப சிந்தேவ சபஹானா பாவனி வைஷ்ணவே நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எப்படி நம்ம 8 மணி வச்சுக்கலாமா?